Hello friends, welcome to Happy Homequeens channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு கிரைண்டரை பத்தின ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து மீனாட்சி அப்படிங்கிற ஷாப்ல இருந்து வாங்கின கிரைண்டர். இந்த ஷாப் வந்து சேலத்தில் இருக்கு. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். ஸோ இது வந்து பார்க்க இப்போ இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குது, ஆஸ் யூஷுவல் தானே இருக்குது அப்படின்னு இருக்கலாம். இதில் ஸ்பெஷல் இருக்குது, இந்த கிரைண்டர் வாங்குறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. ஸோ இது இப்போ நீங்கள் பார்க்குறது ஆஸ் யூஷுவல் 2 liters ட்ரம் தான். ஸோ இப்போ இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த 2 liter ட்ரம்மை பற்றி பார்த்துடலாம். இது வந்து நான் வந்து இந்த ப்ராடக்டை பற்றின ஒரு டெமோ வீடியோலாம் கிடையாது. இது நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணிகிட்ருக்க கிரைண்டர் தான். ஸோ இது வந்து நிறையா பேருக்கு இந்த கிரைண்டர் பற்றி கொஞ்சம் பேருக்கு தெரியலை. ஸோ சொன்னால் அது வந்து நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து நான் இப்போ ஒரு 6 monthsக்கு மேலே ஆச்சு, நல்லா தான் இருக்குது, யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இது கண்டிப்பாக ஒரு ப்ரோமோ வீடியோ கிடையாது. இது என்னோட யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கிரைண்டர் வந்து காமிச்சா கொஞ்சம் பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இது வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம எல்லார் வீட்லையும் இருக்கிற அந்த 2 liters ட்ரம் தான். இப்போ இது டெமோ வீடியோ இல்லைங்கிறதுனால தான் நான் இதில் எதுவுமே மாவெல்லாம் எதுவும் ஆட்டி காமிக்க போகிறதில்ல இந்த 2 liters ட்ரம்மில். அப்புறம் எல்லா கிரைண்டர்லையும் இருக்க மாதிரி இதே சிஸ்டம் தான் இது. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த லிட்டை போட்டுற வேண்டியதுதான். இது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய சேம் ட்ரம் தான். ஸோ இதுலேயே வந்து இவங்க எப்படி வச்சுருக்காங்க, இது வந்து என்னென்னா ஒரு 1.25 கிலோ அரிசி அரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுலேயே வந்து 1 கிலோ அரிசி அரைக்கிற ட்ரம்மும் இருக்குது. இது வந்து எப்படின்னா ஒரு இப்போ வந்து 1 kg ப்ளஸ் 200 grams ரைஸ் போடலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் 1 kg ப்ளஸ் 400 grams ரைஸுமே போடுறேன். நல்லா தான் ஆட்டுது. அவங்க வந்து 2 மாடலுமே வச்சுருக்காங்க. நான் கொஞ்சம் பெருசு வேணுங்கிறதுக்காக இது வாங்கினேன். இன்னொன்று வந்து எல்லோரும் கேட்குறது வந்து கிரைண்டர் வந்து சீக்கிரம் ஹீட் ஆகுதா அப்படின்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்சு எந்த மாதிரி கொஷின்னு தெரியலை. எலக்ட்ரானிக் ஐட்டம் எல்லாமே ஹீட் ஆக தான் செய்யும், அது நீங்கள் அரைக்கிறத பொறுத்து. இது வந்து இப்போ அரிசி எவ்வளோ நேரம் அரைக்குதுன்னா கண்டிப்பாக ஒரு 1/2 hourக்குள்ளே அரைச்சிருது. நான் போடுற 1 kg ப்ளஸ் 400 grams ரைஸையுமே 1/2 hourல அரைச்சிருது. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் ஆட்டிக்கிட்டே இருந்தோம், ரொம்ப நேரம் பார்க்காம விட்டோன்னா கண்டிப்பாக ஹீட் ஆக தான் செய்யும். எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எல்லாமே ஹீட் ஆக தான் செய்யும். இது ஒரு கொஷின் எல்லாருமே கேட்குறாங்க, கிரைண்டர் வந்து ஹீட் ஆகுமா ஆகாதா? இது வந்து என்ன கொஷின் எனக்கு தெரியல. கண்டிப்பாக கிரைண்டர்னால் ஹீட் ஆக தான் செய்யும். இன்னும் நீங்கள் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஹீட் ஆக தான் செய்யும். அதுக்கப்புறம் வந்து இந்த 2 liters கிரைண்டர்லேயே வந்து அவங்க அடிஷ்னலாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு சப்பாத்தி நேட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த 2 liter கிரைண்டரை பற்றி பார்த்துட்டோம். இப்போ இந்த கிரைண்டரோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது ட்ரம் எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த இடம்லாம் கொஞ்சம் ஈஸியாக க்ளீன் பண்ண வருது. ஆனால் இந்த இடத்துக்குள்ளே கொஞ்சம் மாவு வந்து நம்ம ஆட்டிகிட்ருக்கும் போதே வழிஞ்சு இந்த இடத்துக்கு வந்துடுது. ஸோ இந்த இடத்த கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரம் எல்லாமே இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறமா திரும்ப அசம்பிள் பண்ணுங்கள். ஆட்டி முடித்ததுக்கப்புறம், அதுக்கு முன்னே அசம்பிள் பண்ண வேண்டாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் அசம்பிள் பண்ணணும். இல்லைனா வந்து இந்த இடம் கொஞ்சம் க்ளீனாக இருக்க மாட்டேங்குது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ட்ரம் தான் வந்து இந்த கிரைண்டரில் உள்ள ஸ்பெஷல் நான் சொன்னது. ஸோ இந்த கிரைண்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஸோ இது வாங்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இது இப்படி தான் இருக்குங்கிறது வந்து அவ்வளோ ஷியோராக தெரியாது. நான் அவங்களோட வெப்சைட்டில் தான் பார்த்தேன். வேறு யாருமே வந்து இந்த கிரைண்டரை வந்து அவங்களோட தனியாக சேனல்லையோ ஒரு டெமோ வீடியோவோ நான் எதுலேயுமே பார்க்கல. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் பார்த்தேன். இந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வேறு எந்த ஒரு பிராண்ட்லேயும் இந்த கான்செப்ட் இல்லை. ஸோ அது வந்து நிறைய பேர் சொன்னாங்க இது பிராண்டட் கிடையாது, எப்படி இருக்கும் என்னன்னு சொன்னாங்க. பட் நான் வந்து இல்லை, எனக்கு அவங்க
சொன்ன டெமோ எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே. ஸோ நம்ம எப்படி இருக்குன்னு வாங்கி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆக்சுவலாக இந்த குட்டி கிரைண்டர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க டெமோ காமிக்கும் போதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால தான் நான் வாங்கினேன். இது இப்போ எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து இது நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த 2 லிட்டர்ஸ் கிரைண்டர் ட்ரம். இது வந்து இதுதான் நான் சொன்ன அந்த குட்டி, இது வந்து 1 லிட்டர் ட்ரம் தான் இது. இவங்க வந்து இந்த கிரைண்டர் வாங்கும்போதே வந்து இந்த ட்ரம்மும் அடிஷ்னலாக சேர்த்தே கொடுக்குறாங்க அதே காஸ்ட்டுக்கு. இதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் கிடையாது. இந்த கிரைண்டர் வந்து 6500க்கு வாங்கினேன். இதுலேயே வந்து அந்த கொஞ்சம் கம்மியாக 1 கிலோ அரைக்கிற மாதிரி இருக்க கிரைண்டர் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 1000 ருபீஸ் கம்மி தான். இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது வெயிட்டே இருக்காது. ரொம்ப என்னமோ ஒரு விளையாடு சாமான் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப க்யூட்டாக அழகாக. கல்லும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுத்தமாக ஒரு வெயிட்டு கூட இருக்காது. சின்ன பசங்க கூட தூக்கலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு வடைக்கோ இல்லை அடை தோசைக்கு ஆப்பத்துக்கு இதுக்கெல்லாம் போடுறோன்னா நம்ம ஒவ்வொரு தடவையும் இவ்வளோ பெரிய ட்ரம் எடுத்து தூக்கி கழுவுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு இவ்வளோ நாளாக. ஸோ இப்போ இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து எப்படின்னா இப்போ மாவும் இதிலையே ஆட்டியிருக்கேன் நான். எப்படின்னா ஒரு 600 கிராம்ஸ் ரைஸ் போட்டிருக்கேன் இதில். ஸோ இதில் வந்து மாவு சூப்பராக ஆட்டும், குயிக்காக ஆட்டிடும். இப்போ பெரியவங்களாம் அப்படி இருந்தாங்க அப்படின்னா இந்த கல்லெல்லாம் தூக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து அவங்க கொஞ்சமாக போட்டு ஆட்டி எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம இந்த ஒரு 2 உலக்கு 1.5 உலக்கு அந்த மாதிரி ஆப்பத்துக்கு அடை தோசைக்கு அப்படிலாம் போடுறோன்னா இதில் போட்டு எடுத்து கழுவுறது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ அதனாலேயே வந்து எனக்கு இந்த ட்ரம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அவங்க ஷாப்பில் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ட்ரம் சட்னி ஜார் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து சேல் பண்ணுறாங்க. அது தனியாகவே வந்து ட்ரம்மோடவே ஒரு குட்டி ட்ரம், அதுக்கப்புறம் ஒரு குட்டி இந்த மாதிரி சின்ன மோட்டரோட அது தனியாகவே வந்து சேல் பண்ணுறாங்க. நான் வந்து எனக்கு கிரைண்டர் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ வாங்குறோம் சேர்த்து வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய ட்ரம் இருக்க மாதிரி இந்த குட்டி ட்ரம் இருக்க மாதிரியும் சேர்த்தே வாங்கிட்டேன். இது ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அழகாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா நம்ம வீட்டிலலாம் இந்த சம்பட்டம்னு சொல்லுவாங்க, கண்டெய்னர், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர் வச்சுருப்பாங்க நிறைய இதெல்லாம் போட்டு, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும் ஹைட் எல்லாமே. அப்புறம் வந்து இதுக்கு ஒரு லிட் ஒன்று கொடுக்குறாங்க தனியாக. ஸோ இது கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் ஸ்க்ராப்பர். இது என்ன பெனிஃபிட்னா இதுலேயும் போடலாம் as well as இதுலேயும் போடலாம், ரெண்டுலேயுமே இந்த கோகோனட் ஸ்க்ராப்பர் யூஸ் ஆகும். ஆனால் இந்த ஆல்டர்னேட்டர் வந்து பெரிய ட்ரம்மில் மட்டும்தான் போட முடியும். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜாக தான் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். மேபி இதுக்கும் போடுற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். பட் என்கிட்ட ஃபுட் ப்ராசஸர் இருக்கிறதுனால எனக்கு அது ஒரு கஷ்டம் தெரியலை. பட்டு இதில் போட்டு சப்பாத்தி மாவு பிசைகிறது வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த கிரைண்டரே வந்து அவ்வளோ ஒரு க்யூட்டாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஆப்ஷன் இருக்கிறது வந்து தெரியலை. அதுக்காக தான் வேண்டி நான் இன்றைக்கி வந்து இந்த கிரைண்டரை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். திரும்பவும் சொல்கிறேன், இது கண்டிப்பாக ஒரு ப்ரொமோ வீடியோ, பெய்டு ப்ரொமோ வீடியோ கிடையாது. இது என்னோட யூஸ் பண்ணிகிட்ருக்க கிரைண்டர், என்னோடய நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இதில் இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் திருகிறது, அதுக்கப்புறம் ஒரு அடை தோசைக்கான ரெசிபி எப்படி செய்கிறதுனையும் காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இதில் தேங்காய் திருகிடலாம். இதை வந்து நம்ம இப்போ இந்த கிரைண்டரில் போட்டு நான் உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம அசம்பிள் பண்ணியாச்சு. இதுக்கும் இந்த சேம் நாப் தான், இந்த பெரிய ட்ரம்க்கும் போடுறதும் இதுக்கும் போடுறதும் ஒரே இது தான். இது வந்து நம்ம இப்படி நம்மளுக்கு எவ்வளோ ப்ரெஷர் வேணுமோ அது அளவுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம மாவாட்டுறதுக்கு இப்படி அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் தான் திருக போகிறோம். ஸோ தேங்காய் திருகிறதுக்கு வந்து இதை எடுத்துடணும் கம்ப்ளீட்டாக, அந்த புஷ்ஷர் அதுக்கப்புறம் அந்த கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வந்து ஜஸ்ட் அவ்வளோதான் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும், ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ இதில் எப்படி நம்ம இப்போ தேங்காய் அரைக்கிறதுன்னு காட்டுறேன். ஸோ
ஸோ இப்போ தேங்காய் மூடி எடுத்துட்டு எப்படி அழகாக தெரியுதுல்ல. ஆக்சுவலாக இது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதெல்லாம் ஷேர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள் எப்படி சூப்பராக திருகி இருக்குன்னு தேங்காவை. அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்படி எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இப்போ எல்லா தேங்காய் துருவலையும் ஒரு பாக்ஸில் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடை தோசை ரெசிபி வந்து இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஆல்ரெடியே இந்த அரிசி பருப்பு எல்லாமே சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இது எவ்வளோனா, இப்போ 200 கிராம்ஸ் ரைஸுக்கு 100 கிராம்ஸ் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு 100 கிராம்ஸ் கடலைப்பருப்பு. ஸோ இந்த ரேஷியோவில் நான் ஆல்ரெடி ஒரு 2 ஹவர்ஸ் இதை வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த கிரைண்டரில் சேர்த்துடலாம். ஸோ எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஓரத்தெல்லாம் வந்து ஸ்க்ராப் பண்ணுறதுக்காக இந்த ஸ்பேச்சுலா வந்து அவங்களே தான், இந்த கிரைண்டரோட அவங்களே தான் கொடுத்தாங்க. ஸோ இது வந்து நமக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்தாலும் இப்படி கொஞ்சம் நம்ம கையை உள்ளே விட்டு இந்த மாவை தள்ளுறதுக்கு வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் இது வச்சு யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அதுவும் இப்போ இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு 5-6 வெள்ளைப்பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகாய். இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ இது இன்னும் கொஞ்சம் கிரைண்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இப்படி கொஞ்சம் அப்பப்போ இந்த சைடில் இருக்கிறத இப்படி சேர்த்து உள்ளே விட்டுறலாம். இப்போ நல்லா ஒரு 3/4 வாசி கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். அடை தோசை மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் லைட்டாக கோர்ஸாக தான் இருக்கணும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 5 மினிட்ஸ் கிரைண்ட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிடலாம். இப்போ அடை தோசை பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து வந்து அடை தோசைக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் சேர்த்து அடை தோசை ரெடி பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நான் வந்து இந்த கிரைண்டரை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்கள், இந்த கல் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அவ்வளோதான், நம்ம இப்படியே தூக்கிடலாம். ஒத்த கையில் இப்படியே தூக்கலாம், 2 ஃபிங்கரில் கூட தூக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது முக்கியமாக எதுக்காக அப்படின்னா, அந்த க்ளீனிங்காக தான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால தான் இதை நான் வாங்கினேன். ஸோ நம்ம இப்போ எது அரைச்சாலும் உடனே இதை இப்படி ஈஸியாக கழுவிடலாம். அந்த கொஞ்சம் கல் தூக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பெரிய கிரைண்டரில். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நம்ம இந்த ட்ரம்மில் வந்து தேங்காய் திருவியாச்சு, அதுக்கப்புறம் அடை தோசைக்கு பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. ஸோ நான் இதை உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த அடை தோசை ப்ரிப்ரேஷனும் பண்ணி காமிச்சிடலாம் அப்படின்னு பண்ணேன். ஸோ இவங்கக்கிட்ட வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது இந்த ஷாப்பில், எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். அதில் வந்து என்னென்னா, இதே மாடல் இதே மாதிரி சேம் 2 லிட்டர் ட்ரம் ப்ளஸ் இந்த 1 லிட்டர் ட்ரம் இருக்கிறதுலே வந்து அந்த டில்ட்டிங் கிரைண்டரும் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய பிராண்டில் டில்ட்டிங் கிரைண்டர்ஸும் இருக்குது. ஸோ அதுலேயும் இந்த ஆப்ஷன்ஸு கிடையாது, இந்த சின்ன ட்ரம் பெரிய ட்ரம் ஆப்ஷன் கிடையாது. அதுவும் இல்லாமல் அதில் ஒன் மோர் ஃபியூச்சரும் இருக்குது. எந்த டில்ட்டிங் கிரைண்டர்லேயுமே வந்து லாக்கிங் சிஸ்டம் கிடையாது. ஸோ அந்த டில்ட்டிங் கிரைண்டரில் நம்ம இப்போ போட்டோன்னா வந்து ஒரு மாதிரி ட்ரம் வந்து ஷேக் ஆகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எங்கே திடீர்னு அதுவாகவே சாஞ்சிருமோ அப்படின்னு அந்த மாதிரி. ஸோ எந்த பிராண்ட்லேயும் அந்த லாக்கிங் சிஸ்டம் கிடையாது. இவங்க பிராண்டில் மட்டும்தான் அந்த லாக்கிங் சிஸ்டம் வச்சுருக்காங்க. நம்மளாக ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் அதை வந்து நம்ம ட்ரம்மை டில்ட் பண்ண முடியும். அதுவாக டில்ட் ஆகவே ஆகாது. நம்ம திரும்ப அதில் வச்சுட்டோன்னா அதுவாகவே லாக் ஆகிடும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக நான் டில்ட்டிங் கிரைண்டர் தான் வாங்கலான்னு இருந்தேன். என்னோடய கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குட்டி கிச்சன். ஸோ அதில் வந்து டில்ட்டிங் கிரைண்டர் வைக்கிறதுக்கு வழி இல்லை. அதனால தான் வந்து நான் இந்த கிரைண்டர் வாங்கினேன். இல்லைனா நான் டில்ட்டிங் கிரைண்டரை தான் வாங்கியிருப்பேன். பட் இதுவுமே வந்து நமக்கு இந்த ட்ரம் வந்து ஈஸியாக இருக்கிறதுனால வந்து அது அவ்வளோ கஷ்டமாக தெரியலை. ஸோ இது நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வந்து இப்போ நம்ம எப்படி அடை தோசை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் அடுத்து. இப்போ இந்த அடை தோசை பேட்டரோட நம்ம சேர்க்குறதுக்கு 1 கப் வெங்காயம், நல்ல ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், அதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் துருவணும் இல்லையா, அதில் ஒரு 1/4 கப், அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அடை தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக கலந்து வச்சிடலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடியே சேர்த்துருக்கோம். ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் பெருங்காயம், ஒரு 2 சிட்டிகை பெருங்காயம். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்தளவுக்கு இருந்தால் போதும். உங்களுக்கு முருங்கைக்கீரை கிடைச்சா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து எனக்கு முருங்கைக்கீரை கிடைக்கல, அதனால கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம அடை தோசை ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. கொஞ்ச நேரம் இது வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து இதை திருப்பி போட்டுடலாம். ஸோ இந்த பக்கம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. அதே மாதிரி அந்த பக்கமும் வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த பக்கமும் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்துடுச்சு. ஸோ இந்த பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இப்போ நம்மளோட அடை தோசை ரெடி ஆகிடுச்சு, சுட சுட. இதோட எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். யூஸ்வலாக அடைனாலே அவியல் தான் சொல்லுவாங்க. ஸோ எல்லா தடவையும் எல்லா காயும் நறுக்கி அவியல் பண்ணுறது பாசிபிள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது எல்லா சட்னியோடையும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான்லாம் இது வந்து சைடிஷே இல்லை, சும்மா தான் சாப்பிடுவேன். ஸோ இந்த கிரைண்டர் பற்றின வீடியோக்காக தான் இந்த ஒரு ரெசிப்பியும் சேர்த்து செஞ்சேன்.
ஸோ அந்த கிரைண்டர் அந்த ஷாப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆன்லைன் ஷாப்பிங் தான் அது, நீங்கள் போய் வேணால் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரெசிபி, இந்த கிரைண்டர் வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.